guys, welcome back to Shibi vlog. 11 months ஆச்சு ஃப்ளைட் ட்ராவல்லாம் பண்ணி அதுக்கு கேட்டுகிட்டே இருந்தேன் நியூ இயருக்கு என்ன பண்ணலான்ட்டு. எல்லாரும் வந்து இங்கே போகலாம் அங்கே போகலாம்னு சொல்லி கடைசியில் சொதப்பிட்டாங்க. கடைசியில் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நானும் என் காலேஜ் ஃப்ரெண்டும் முன்னாடியே வந்து இந்த மார்ச்சில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போக வேண்டியதாக இருந்துச்சு. பட் டியூ டு லாக்டவுன் போக முடியல. ஸோ அவர்கிட்ட கேட்டேன், ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்து எங்கேயாவது ட்ரிப் போகலாமா அப்படின்ட்டு. இந்த டைமில் வந்து சிக்கிம் போனால் வந்து கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ எப்போவுமே வந்து ஒரு மாதிரி ஜாலியாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து ஒரு பேக் பேக்கர்ஸ் மாதிரி வந்து ஒரு ட்ரிப் போகலாம், ஒரு ட்ராவல் வ்ளாக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சிக்கிம் போகிறோம். இந்த நியூ இயர் வந்து சிக்கிமில் தான் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் சென்னை ஏர்போர்ட்டில் இருக்கோம். டெக்னிக்கலி எங்களுக்கு 6 மணிக்கு வந்து சென்னையிலேருந்து பாக்டோகரா வெஸ்ட் பெங்காலுக்கு ஃப்ளைட்டு. ட்ரிப்போட ஸ்டார்டிங்லேயே வந்து ஆரம்பிச்சிட்டேன். இந்த vlog பெங்களூரில் கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூர் டு சிக்கிம் டைரக்ட் ஃப்ளைட் இல்லை. ஸோ வந்து சென்னையிலேருந்து பெங்களூர் போய் பெங்களூர்லேருந்து வெஸ்ட் பெங்காலில் இருக்க பாக்டோகரா ஏர்போர்ட் போகணும். அங்கேருந்து தான் வந்து சிக்கிமுக்கு போக முடியும். ஒரு வழியாக பெங்களூர் வந்துட்டோம். இப்போ என்னென்னா அடுத்த ஃப்ளைட்டு வந்து பாக்டோகராவுக்கு வந்துட்டு எங்கே ஃப்ளைட்டுங்கிறது அவங்களுக்கே பயங்கர கன்ஃபியூஷன் போல். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாக வந்து எங்கள் பஸ்ஸுக்குள்ளே உட்கார வச்சு வெயிட் பண்ணி அழகு பார்த்துட்ருக்காங்க. காலையிலேருந்து யாரும் மூச்சியில் முடிச்சோன்னு தெரில. எல்லா இடத்துலையுமே லேட்டு. நாங்கள் லேட்டு இல்லாமல் இண்டிகோ ஃப்ளைட்டே லேட்டு. டைம் பாஸுக்கு நல்லா படிக்க வேண்டியதாக இருக்குது. ரோட்வேஸ் போனால் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 hours ஆகும். அதுக்கு வந்து இங்கே கவர்மெண்ட் ஆஃப் சிக்கிமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 டைம் மட்டும் ஹெலிகாப்டரில் வந்து ரைட் போகலாம். நம்ம இங்கேருந்து பாக்டோராலேருந்து கேங்டாக் வரைக்குமே வந்து நம்ம வந்து ஹெலிகாப்டர் ரைட் இருக்குது. பர் பர்சன் 3500 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. 45 minutes ரைடு. ஸோ அதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மாக ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி இதுக்கு வந்து நீங்கள் வந்து க்ளியராக வந்து ஆர்டர் பண்ணியிருந்தா புக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்லாட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ வந்து இப்போ வந்து மணி வந்து 1 மணி ஆச்சு. ஷாப்பர் வந்து நமக்கு 2:30 தான். ஸோ 1.5 hours இருக்குது. அதுக்கு லஞ்ச் முடிச்சிடலாம் பார்த்தோம். இங்கே வந்து சிக்கிமில் வந்து எது ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டா மோமோஸ் தான் சொன்னாங்க. மோமோஸ் சாப்பிட்டா தான் வந்து உயிர் பொழைச்சிக்க முடியும்னாங்க. ஸோ அதனால் வந்து ஆஸ் அ ட்ரெடிஷ்னலாக வந்து நாங்கள் வந்து வந்தோடனே மோமோஸ் வாங்கிட்டோம். சூடாக இருக்குமா? ஒரு சிக்கன் அப்புறம் இது எஸ் சிக்கன் இது சூடாக இருக்குது.
horas here? Yeah. வெல்கம் டு அவர் ரூம். நானே இப்போ தான் பார்க்குறேன். ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக இருக்கு. வியூ பாயிண்ட் ஃப்ரம் அவர் பால்கனி. இந்த பால்கனி இந்த வியூ பாயிண்ட்டுக்காக தான் வந்து இந்த ரூம் புக் பண்ணுச்சு. அடுத்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண கூட பாத்ரூம். அடே எங்க அப்பா ப்ரோ இங்க ஒரு ரூம் கொடுத்துருக்கான் ப்ரோ. இங்கே படுத்துக்கலாம். எவ்வளவு பெருசு. மணி 5 மணி தான் ஆகுது. ஆனால் இந்த ஊரில் வந்து 5 மணிங்கிறது வந்து 8 மணி மாதிரி இருக்குது. எல்லாமே ஃபுல் பயங்கர டார்க் ஆயிடுச்சு. பயங்கர கிளைமேட்டும் ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. டிராஸ்டிக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. வந்தப்போ வந்து ஊட்டியில் இருந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து ஆக்சுவலாக சிக்கிமில் இருக்க மாதிரி தான் இருக்குது. கையெல்லாம் நடுங்குது எனக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து எம்ஜி மார்க்குங்கிற ஒரு பஜாருக்கு வந்திருக்கோம். டெக்னிக்கலி இது வந்து ஒரு எம்ஜி ரோடு மாதிரி இருக்குது. பெங்களூரோட எம்ஜி ரோடு மாதிரி இருக்குது. சைடு ஃபுல்லாக எல்லாமே வந்து ஷாப்ஸாக இருக்குது. இப்போ என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் சும்மா விண்டோ ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போனோம். அங்கே வந்து ஆர்டர் எடுக்க முடியாது, பயங்கர பிஸின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு முதலாக ஒரு கடையை வந்து துரத்தி விட்டது வந்து அந்த கடை. இப்போ வந்து நாங்கள் வந்து ஸ்கொயர் கெஃபே வந்திருக்கோம். ஸ்கொயர் கெஃபே வந்து ஒரு காஃபி அடிச்சுட்டு இந்த குளிருக்கு நல்லா நடக்குதுமா அப்படின்னு காஃபி குடிக்க ஸ்கொயர் கெஃபே போயிட்டு இருக்கோம்.